கடந்த ஆண்டு பெய்த பெருமழையின் போது முழுவதுமாக சென்னை மாநகரம் ஸ்தம்பித்ததை நீங்கள் அறிவீர்கள். 33 சென்டிமீட்டர் அளவுக்கு பெய்த மழைக்கே கடந்த ஆண்டு சென்னை மாநகரம் தத்தளித்தது. இந்த ஆண்டு 46 சென்டிமீட்டர் மழை பெய்தும் மழை விட்ட 24 மணி நேரத்தில் முழுவதுமாக எல்லா இடங்களிலும் தண்ணீர் அகற்றப்பட்டிருக்கின்றன. கடந்த முறை எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கி நின்றதோ அந்த பகுதிகளில் 70% மழைநீர் வடிகால்கள் அமைத்து அதில் வருகின்ற தண்ணீரை நீர்நிலைகளுக்கு செலுத்தி அந்த இடங்களில் மழைநீர் தேங்காத இருந்த ஒரு நிலை ஏற்பட்டதின் காரணமாகத்தான் ஊடகங்கள் பெருவாரியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய விரைவான நடவடிக்கைகளை பாராட்டினார்கள். மீதமிருக்கின்ற அந்த தாழ்வான பகுதிகளையும் தற்போது பெய்த மழையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த பருவமழைக்குள் அந்த இடங்களில் முழுமையான பணிகளை முடித்து phase 1 phase 2 என்று 2 பணிகள் எடுக்கப்பட்டது. சென்னை மாநகராட்சியில் phase 1 பிரகாரம் 95% மேலான பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன. phase 2 எடுக்கப்பட்ட பணிகள் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் தொடங்க இருக்கின்றோம். அடுத்த பருவமழைக்குள் அந்த பணிகளை முடித்து சென்னை மாநகர மக்கள் எங்கும் மழைநீர் தேங்காத ஒரு நல்ல சூழ்நிலை நிலவ வேண்டும், மக்கள் எந்த விதமான துன்பத்திற்கும் ஆளாகக்கூடாது என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மேயர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மக்கள் பிரதிநிதிகள், கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகள் கைகோர்த்து களமிறங்கி முழுவதுமாக அடுத்த பருவமழைக்குள் தற்போது லோ லெவல் ஏரியாவில் தேங்கியிருந்த தண்ணீர் எந்தெந்த பகுதியில் இருந்தது என்பதை குறிப்பெடுத்திருக்கின்றார்கள். அடுத்த பருவமழைக்குள்ளாக அங்கு கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி மழைநீர் தேங்காத வண்ணம் செயல்படுத்தப்படும். நான் எதிர்கட்சி தலைவருக்கு வைக்கின்ற ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், நீங்கள் 2021ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது நாங்கள் 1000 கோடி ரூபாய் சென்னைக்கு செலவிட்டிருக்கின்றோம், ஆறுகளில் முழுமையாக தூர்வாரி இருக்கின்றோம், மழைநீர் கால்வாயை 2000 கிலோமீட்டருக்கு கட்டியிருக்கின்றோம், சென்னையை சிங்கப்பூர் போன்று ஆக்கி காட்டியிருக்கின்றோம், எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் எங்கும் தண்ணீர் தேங்காது என்று தேர்தல் பரப்புரையில் கூறிய வாய் அதே வாய்தான். ஆனால் அவர் கூறிய 4 மாதங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் பெய்த 33 சென்டிமீட்டர் மழைக்கு சென்னை ஸ்தம்பித்ததென்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய 10 ஆண்டு நிர்வாக சீர்கேடு. முழுமையாக கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் என்ற திசை நோக்கி சென்றதால் தான் எங்கு பார்த்தாலும் மழை, எங்கு பார்த்தாலும் கடந்த பருவமழையின் போது தண்ணீர் தேக்கம். ஆனால் இந்த முறை அந்த நிலை 80% அகற்றப்பட்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 20%ஐயும் மாண்புமிகு முதலமைச்சருடைய செயல் திறத்தால் அடுத்த பருவமழைக்குள் அங்கும் தண்ணீர் தேங்காத ஒரு நிலையை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்படுத்துவார். திருப்தி ஆயிடுச்சா? மேயருக்கு ஏதாவது